ரெடி ஆயிட்டு கோப்பு வாங்க ஃப்ரீ லோன் தரேன். வணக்கம் மை டியர் மக்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்பவுமே ஃபேமஸான முகப்பேரில் இருக்க நயம் கரி இட்லிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு நயம் கரி இட்லியில் அந்த இட்லிக்குள்ளே வந்துட்டு கரியை ஸ்டஃப் பண்ணி கொடுக்குறாங்கல்ல. வந்துட்டு அண்ணன் எல்லாருமே நிறைய பேர் ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்துருப்பாங்க. இது எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம டேஸ்ட் பண்ணலான்னு வந்திருந்தோம். உண்மையாகவே ஆக்சுவலாக வந்துட்டு நான் டேஸ்ட் பண்ணிட்டு தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ரீசன் என்னன்னா அது அப்படியே ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே வாங்கிட்டு அப்படியே ஃபீல் பண்ண சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வாங்கிட்டு இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். உண்மையாகவே டேஸ்ட் வைஸ் வந்துட்டு செம்மையாக இருக்குது. அது உள்ளுக்குள்ளே வந்துட்டு அந்த கறியில் வந்து அந்த இட்லிக்குள்ளே வந்துட்டு அந்த இன்னமும் அந்த இது அப்படியே வந்துட்டு அது போகவே இல்லை. அந்த டேஸ்ட்டில் அப்படியே மெய் மறந்து இருக்கிற இன்னமும் அந்த இட்லிக்குள்ளே வந்துட்டு கறியை உள்ளுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி சூடாக ஒரு கோழி ரசம், அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த சிக்கன் குருமா அதெல்லாம் கொடுத்தாங்க பாருங்கள். ஐயோ வேறு லெவலில் இருந்தது. அது போக வந்துட்டு இங்கே கிழி பரோட்டா இதெல்லாம் செம்ம ஃபேமஸ். அண்ட் வந்து கறி தோசை. வந்துட்டு கறி தோசாவும் இங்கே செம்ம ஃபேமஸ் சொல்கிறாங்க. பட் நான் சாப்பிட்டு பார்க்கல. ரீசன் என்ன, கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமாக இருந்தது. மற்றபடி நான் சாப்பிட்டு பார்த்தேன். இந்த நயம் கரி இட்லி பேர்லேயே வச்சுருக்காங்க பாருங்கள், நயம் கரி இட்லி. ஆக்சுவலி நயம்ன்றது எனக்கு தமிழில் பியூர் மீனிங் என்னன்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுது அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வந்துட்டு இந்த நயம் கரி இட்லியில் இங்கே நான் சாப்பிட்ட அந்த கரி இட்லியோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அண்ட் வந்துட்டு அந்த கிழி பரோட்டாவோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக வந்துட்டு நான் இங்கே வந்தது ஆல்மோஸ்ட் ஒரு ½ hour மேலே வெயிட் பண்ணி தான் வாங்கினேன். ரீசன் என்ன, அவ்வளோ க்ரௌடு. ஒரு இடத்துல க்ரௌட் நிறைய இருக்குன்னா ஃபுட்டு குவாலிட்டியாக இருந்த மட்டும் தான் இருக்கும். நயம் கரி இட்லியில் வந்துட்டு அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. பட் என்ன காரை மட்டும் செம்மையாக இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. வந்துட்டு நான் சாப்பிட்ட அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஃபாலோ மீ. மை டியர் மக்களே, ஆக்சுவலி வந்துட்டு நம்ம அவ்வளோ ஆவலாக வந்தோம் இல்லையா, அந்த நயம் கரி இட்லி சாப்பிட்டு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு க்யூரியாசிட்டியில் வந்தேன். ஃபைனலி எனக்கு வந்துட்டு அந்த கரி இட்லி கிடச்சிச்சு. ஆக்சுவலி வந்துட்டு செம்ம க்ரௌடு இருந்தது. எப்படியாச்சும் இதை சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அடி சந்தில் பூந்தில் உள்ளே பூந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் என்னென்னா இந்த கரி இட்லி கூட வந்துட்டு இந்த கோழி ரசம், எஸ் ஆமாம் கோழி ரசம் கொடுக்குறாங்க. நம்ம இந்த மிளகு ரசம், அந்த ரசம், இந்த ரசம் எல்லா ரசமும் கேள்விப்பட்டிருப்போம். கோழி ரசம் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ண போகிறேன். ரசத்துலேருந்து ஆரம்பிப்போம். சும்மா ஜிவ்வுன்னு ஏறுது அப்படியே சாப்பிட்ட உடனே. வந்து இந்த கரி இட்லியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து அப்படியே ஃபுல்லாக அந்த கரியை ஸ்டஃபிங் பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா. இதுதான் அதான் சொல்லுவோம், இந்த விவேக் காமெடியில் வரும்ல, என்னதான் சிலை வந்துட்டு அழகாக வடிவமைச்சிருந்தாலும் அந்த மொத்த அழகையும் தூக்கிட்டு வந்து ஒரு பியூட்டியாக எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி வந்து என்னதான் கறி டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு நம்ம இட்லி சாப்பிட்டு பார்த்துருந்தாலும் ஃபஸ்ட் டைம் கறி வச்சு ஒரு இட்லி உள்ளுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்போம். இது கூட வந்துட்டு கறி குழம்பும் கொடுத்துருக்காங்க, சிக்கன் குழம்பு. உண்மையாகவே தாறு மரம் இருக்குது. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இட்லி உள்ள கறியை வச்சு சாப்பிட்றது இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரிலாம் எங்கே தான் புதுசாக உட்காந்து யோசிக்கிறாங்கன்னே தெரியலையா. வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்குது. பட் என்ன கொஞ்சம் நமக்கு காரனால லைட்டாக கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. இதில் ஆக்சுவலி வந்துட்டு இந்த கறி உள்ள இந்த பாருங்கள் டேஸ்ட்டில் மெய் மறந்து வளர்றேன். இந்த இட்லி உள்ள வந்துட்டு அந்த கறி வச்சுருக்காங்களே, வெறும் மசாலா மட்டும் இல்லாமல் கறி பீஸ் வந்துட்டு நிறைய சிக்குது. ஒன்று உள்ளே விழுந்துருச்சு. வந்து இந்த ஒரு பீஸ் இட்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான், சரி 25 ரூபா. வந்துட்டு இந்த 2 பீஸ் பார்த்தீங்கன்னா கறி இட்லி, இந்த கோழி ரசம், இந்த சிக்கன் கிரேவி, இது எல்லாமே சேர்த்து 50 rupees. வேறு லெவலில் இருக்குது. பீஸை பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்ட்டு.
அல்டிமேட்டாக சும்மா சிவனு ஏறு. முதல்ல சொன்ன மாதிரி தான் காரம் வந்துட்டு கம்மியாக இல்லாமல் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து இது இட்லி உள்ள கறி வந்துட்டு ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க இல்லையா, போனே ஒன்று கூட சிக்கலை இவ்வளோ நேரம் சாப்பிட்டதில்ல. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு போன்லெஸ் சிக்கன் தான் உள்ளுக்குள்ள வந்துட்டு ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க. எப்படி இட்லி வந்துட்டு செம்ம சாஃப்டாக இருக்கும், அதே மாதிரி உள்ளுக்குள்ளே வைக்கிற கறியும் வந்துட்டு நல்லா போன்லெஸ் கறியை வச்சுருக்காங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஸோ குழந்தைங்களாம் தைரியமாக கொடுக்கலாம். என்னென்னா சாப்பிட்றப்போ வந்துட்டு நடுவில் ஐயோ உள்ளுக்குள்ளே இருந்து எலும்பி எதனா குத்திருமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதுவுமே பயப்பட வேண்டாம். பட் என்ன காரம் தான் கொஞ்சம் செம்ம ஜாஸ்தியாக இருக்குது. பீஸை பாருங்க, வாவ். மற்றபடி டேஸ்ட் வைஸ் வந்துட்டு அல்டிமேட்டாக இருக்குது. இந்த கறி குழம்புலையும் அவ்வளோ கறி கிடக்கு. நெக்ஸ்ட்டு அந்த வாழையில பரோட்டா. ஸோ வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நல்லா அந்த குக் பண்ணிவிட்டு வாழையில நல்லா பிரித்து கொடுத்துட்டாங்க. ரீசன் என்ன, உட்காந்து சாப்பிட்ற மாதிரியா இருந்தால் நம்மளே டேபிள் வச்சு அழகாக ஒவ்வொன்றா அப்படியே சும்மா பிரித்து சாப்பிட்ருக்கலாம். நம்ம நின்றுட்டு சாப்பிட்றதுனால வந்துட்டு பிரிக்கிறது கஷ்டமாக இருக்குமே, கீழே போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் மாஸ்டர் வந்துட்டு பிரித்து கொடுத்துருக்காரு. அதுக்கே சல்யூட், மாஸ்டருக்கு சல்யூட்னே சொல்லலாம். மாஸ்டர் இது உள்ள கறிலாம் நிறைய ஸ்டஃபிங் இருக்குதுல்ல மாஸ்டர்? எஸ், நிறைய கறியெல்லாம் இருக்குதான். பட் என்ன பரோட்டா தான் கொஞ்சம் பிக்கிறதுக்கு ஹார்டாக இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி கிழி பரோட்டாவில் வந்துட்டு பரோட்டா அப்படியே பிச்சோன்னா சும்மா பூ போல் பஞ்சாக வரும். கொஞ்சம் பிக்கிறதுக்கு மட்டும் ஹார்டாக இருக்குது. பா, அந்த கறி இட்லி முன்னாடி இந்த கிழி பரோட்டா ட்ரை பண்ணியிருக்கலாம் போல். பிக்கிறது தான் கொஞ்சம் ஹார்டாக இருந்தது. பட் உள்ளுக்குள்ளே வச்சோன்னே இந்த கறி குழம்புல முக்கி உள்ளுக்குள்ளே வச்சோன்னே அப்படியே சும்மா ஸ்மூத்தாக சரன்னு போயிட்டுருக்கு. சிக்கன் உள்ளுக்குள்ளே நிறைய ஸ்டஃப் பண்ணியிருக்குன்றாரு. கிடச்சிருச்சு ஒரு சிக்கன் பீஸு. அந்த சிக்கனோட டேஸ்ட்டே அப்படியே சும்மா தனியாக தெரியுதுங்க, பயங்கரமாக இருக்கு. பட் என்னன்னா இந்த கிழி பரோட்டாவோட ப்ரைஸ் வந்துட்டு எவ்வளோ, 150 ரூபா. ஓகேவா? அப்படியே ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டோம் அப்படின்னா ஒரு 150 ரூபாய்க்கு 4 பரோட்டா சிக்கனு எல்லாம் சேர்த்து வச்சு தரப்போ ஓகே அப்படின்னு கூட தோணலை. ரீசன் என்ன, 4 பரோட்டா ஒரு 60 ரூபா, சிக்கன் ஒரு 80 ரூபா அப்படின்னாலும் நான் எதுவும் சொல்ல விரும்பலை. ஏன்னா பக்கத்துலேயே கடைக்காரங்க நின்றுட்டு இருக்காங்க இல்லையா, இதுதான். அண்ட் மெயினாக இங்கே வந்துட்டு கறி தோசை வந்து 100 ரூபாயா. அந்த கறி தோசை மேக்கிங் நீங்களே பார்த்துருப்பீங்க. கறி தோசையில் ஒரு கரண்டி அந்த சும்மா இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்துட்டு ஒரு ரோட்டாவில் எடுத்து ஊற்றுவாங்க இல்லையா, ஸோ அது ஒரு கரண்டி மாவு ஊற்றிட்டு அது மேலே வந்துட்டு ஒரு 2-3 பீஸை போட்டு சும்மா கலக்கி ஊற்றி விட்றாங்க. 100 ரூபா. எஸ். பட் ஆனால் டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக இருக்கான். நிறைய பேர் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் ட்ரை பண்ணல, பிகாஸ் நம்மக்கிட்ட பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குது. ஆக்சுவலி வந்துட்டு இந்த ஈடி ப்ரெஸ் மீட்டில் கூட சூர்யா சொல்லியிருப்பார், மாற்றத்துக்கு தயாராகுங்க, அது உங்களுக்கு எல்லாத்துமே வந்துட்டு வழிவகுத்து கொடுக்கும் அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஸோ வந்துட்டு அவர் இந்த மாற்றத்துக்கு தயாராகி இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காரு, உங்களுக்கு வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இது ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்குன்னு நினைக்கிறேன் நான் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல ஃபுட்டோட நல்ல ரெஸ்டாரண்ட்டோட வேறு ஒரு சூப்பரான வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் வித் மீ. நான் உங்கள் HKR விஜய்.